ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு குக்கிங் ஏரியா தமிழ். இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது வந்து ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் சிக்கன் சூப் 15 மினிட்ஸ்லேயே பண்ணிடலாம். இப்போ வந்து மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு, குளிர்காலமும் வரப்போகுது. ஸோ இந்த டைமில் வந்து நீங்கள் சீக்கிரமாக செய்யணுன்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களால் செய்ய முடியும். இப்போது செய்முறையில் இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து வெண்ணெயை சேர்த்துக்கோங்க. இது சேர்த்துட்டு அப்புறமா கொஞ்சம் கரைஞ்சி வரும்போது நீங்கள் வந்து பூண்டுக வந்து சின்ன சின்ன துண்டுகளை செஞ்சுட்டு அதை வந்து சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது வந்து கொஞ்சம் லைட் ப்ரௌன் வர வரைக்கும் நீங்கள் வந்து நல்லா வதக்கி விடணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்ல ஃப்ளேவர் வரும். அதுக்கப்புறமா பிரியாணி இலையும் 2 சேர்த்துக்கோங்க. அதுவும் ஒரு நிமிஷம் அப்படி வதக்கிட்டு அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு 5-6 அளவுக்கு நீங்கள் சேர்த்துட்டு அதையும் வந்து நீங்கள் வதக்கி விடுங்க. அப்படி இல்லைன்னா ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ இது சேர்த்துட்டு அப்புறமா ரொம்ப நேரம் கூட வதக்க தேவையில்லை. அதுக்கப்புறமா நீங்கள் தேவையான வெஜிடபிள்ஸ் சேர்த்துக்கலாம். நான் சேர்த்தது வந்து கேரட் ஒரு டேபிள் ஸ்பூன், பீன்ஸ் ஒரு டேபிள் ஸ்பூன், அதுக்கப்புறம் கேபேஜ் ஒரு டேபிள் ஸ்பூன். ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் கூட தேவையில்ல, ஜஸ்ட் அப்படி கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த சிக்கன் சேர்த்துக்கோங்க. ஜஸ்ட் 4 துண்டு போகணும். இது வந்து 4 பேருக்குன்ற மாதிரி இந்த சூப் செஞ்சுருக்கிறது. ஸோ இது வந்து போன்ஸ் இருக்கிற மாதிரி செஞ்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்ல டேஸ்ட் இருக்கும். போன்ஸ் இருக்கிறதால தான் உங்களுக்கு சூப் டேஸ்ட்டு நல்லா வரும். ஸோ இதையும் வந்து கொஞ்சம் நிறம் மாற வரைக்கும் நீங்கள் லைட்டாக அதை வதக்கிடுங்க. அதுக்கப்புறமா இப்போ தண்ணி ஊற்றணும். இப்போ வந்து 4 பேருன்றதுக்காக இது வந்து 600 ml அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன். அரை லிட்டரை விட இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி. ஸோ இதை வந்து இந்த மாதிரி தண்ணி ஊற்றிட்டு அப்புறமா சால்ட்டும் வந்து சேர்த்துக்கோங்க. சால்ட் வந்து செக் பண்ணிக்கோங்க, எவ்வளோ உங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இது ஒரு 5 நிமிஷம் அப்படியே பாயில் பண்ண விடுங்க. அது போதும். ஏன்னா சிக்கன் வந்து ஆல்ரெடி வதக்கிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம தண்ணி ஊற்றி பாயில் பண்ணுறோம். ஸோ இது வந்து பாயில் ஆகிடும். பாயில் ஆகிட்டோன்னா நீங்கள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி சாஸு இல்லைன்னா க்ரீன் சில்லி சாஸு 2மே கூட சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சோயா சாஸ், அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வினிகர். இதெல்லாம் வந்து நான் ஒரு டேபிள் ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். இப்போது இது வந்து மைல்ட் டேஸ்ட்டு கொடுக்கும். இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக உங்களுக்கு டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா இன்னும் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து சிக்கன் பீசஸ் எல்லாம் வந்து எடுத்துகிட்டு அந்த போன்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வெறும் அந்த கறி மட்டும், அந்த ஃப்ளெஷ் மட்டும் தான் நீங்கள் இதில் சேர்த்துக்க போகிறீங்க. ஏன்னா இது சூப்புன்றதால உங்களுக்கு வந்து அந்த போன்ஸ் எல்லாம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கக்கூடாது அந்த குடிக்கும்போது. ஸோ இதை வந்து இது வந்து கொஞ்சம் க்ரன்ச்சியாக அதையும் சாப்பிட்டுக்கிட்டே இதை குடிக்கலாம். ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஒரு ரிச்னஸ் டேஸ்ட் வரணும் அப்படின்னா இந்த எக்கு ஒயிட்டு வெள்ளை கரு இருக்கு இல்லையா, இதை மட்டும் இந்த மாதிரி கிண்ணத்தில் நீங்கள் செப்பரேட்டாக எடுத்துகிட்டு இதை வந்து கொதிக்கும் போது கொஞ்சம் கலக்கிட்டே இதை ஊற்றுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து எல்லா இடத்துலையும் வந்து அந்த ஒயிட்ன்றது வரும். இப்போ வந்து நீங்கள் எல்லோ எதுக்கு சேர்க்கக்கூடாதுன்னு கேட்டிங்கன்னா இதில் வந்து அந்த ஒரு மாதிரி ஸ்மெல் வரும், அந்த எக் ஸ்மெல் வரும். அதனால தான் எல்லோ சேர்த்துக்கிறது இல்லை. இப்போ இதில் வந்து கார்ன்ஸ்டார்ச், அதாவது சோள மாவு வந்து ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன், அதாவது உங்களுக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அதை பொறுத்து. அதுக்கப்புறமா இது கொஞ்சம் பாயில் ஆகிட்ட அப்புறமா கொஞ்சம் பெப்பரு சேர்த்துக்கோங்க. வீடியோவில் ஸ்கிப் ஆகிடுச்சு, அது சேர்த்துட்டு ஸ்டவ்வை அணைச்சிடலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து நீங்கள் சர்வ் பண்ணும்போது கூட இதை சேர்த்துட்டு கொஞ்சமாக பெப்பர் பவுடர் வந்து நீங்கள் அதில் போட்டு அதுக்கப்புறமா நீங்கள் குடிக்கலாம். இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப லைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து இது ஆற கொஞ்சம் திக்னஸ் வந்துடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இது வந்து கொஞ்சம் ஹெல்த்தியானதும் உங்களுக்கு ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் தான், உங்களுக்கு அந்த டேஸ்ட் தான் வரும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.